ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து பகவத்கீதையில 18 days கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம பார்க்க போறது பக்தி யோகம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது கர்ம யோகம். செயல்கள் மூலியமா பகவானை நம்ம எப்படி திருப்தி பண்றது அப்படின்றத பார்த்தோம். இன்னையிலிருந்து 7வது அத்தியாயத்திலிருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம பக்தி யோகம் அப்படின்றத பார்க்க போறோம். பக்தி எப்படி பண்ணணும்ன்றத பகவானே சொல்லுவாங்க நமக்கு. அதுதான் ஒரு சிறந்த ஒரு விஷயம். அவங்களோட உபதேசங்கள் நம்ம கேட்டு அதன்படிக்கு நம்மளும் வந்து பக்தி பண்ணணும். ஒருத்தவங்க இப்ப பகவான் மேல பக்தி பண்ணணும், பகவான் மேல ஒரு ஈடுபாடு வரணும் அப்படின்னா பகவானை பத்தி நம்மளுக்கு நிறைய தெரியணும். தெரிய பரிச்சயமாவாங்க. அவங்களோட குணங்கள் லீலைகளை தெரிஞ்சுக்க நமக்கு அவங்கள பிடிக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா? நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும்னா எப்படி தெரியாம ஒருத்தவங்களை போய் நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ரோட்ல ஒருத்தவங்க போறாங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாம இருப்போம். ஆனா நம்மளுக்கு ஒருத்தவங்க தெரியும் அப்படின்னா அவங்கள நம்ம பழகி இருப்போம் இல்லைங்களா? அப்போ அவங்கள பத்தி நம்ம நல்லா தெரியும். அப்போ அவங்கள விட நம்மளுக்கு நல்ல ஒரு உறவை நம்மளால அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்ப அதே மாதிரி பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். பக்தி பண்ணணும்னா பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். அதுதான் பக்தி யோகத்துல பகவானை பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பக்தி எப்படி பண்றதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம். பிரேயர் சொல்லிக்கலாம் மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण बादाल सहगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिंधो दीन बंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेतस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. प्रणाम. அதாவது நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லும் போது இஷ்கான்ல எல்லாரும் இப்படி கையை தூக்கி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன தாத்பரியம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல்லி சரண்டர். ஒரு திருடன் போலீஸ் வந்து கேப்சர் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க? என்கிட்ட எந்த இதுவும் கிடையாது, நான் முழுமையா நான் வந்து சரண்டர் ஆகுறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் கிட்ட ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் கோயில்ல நம்ம சொல்லும் போது 2 கையும் இப்படி உயர்த்தி சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கம்ப்ளீட்டா ஆத்மாவோட ஆத்ம நிவேதனம் அப்படின்ற அர்த்தத்துல எல்லாமே நான் உங்ககிட்ட சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்ற ஒரு அடையாளமா நம்ம கையை தூக்கி நம்ம வந்து சொல்றது. சரிங்களா? அத்தியாயம் 6 சுருக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 7. நேத்துக்கு நம்ம அத்தியாயம் 6 பார்த்தோம். அதுல அஷ்டாங்க யோகாவின் முன்னேறுதல், அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து புருவ மத்தியில வந்து ஆத்மாவை நிறுத்தி நம்ம வந்து தியானிக்கும் முனிவர்கள் முக்தி அடைவார்கள்
இறுதியில் முக்தி அடைவார்கள் அப்படின்றது வந்து நம்ம வந்து 5வது சாப்டர்ல நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா, 26, 27, 28 ஸ்லோகத்துல. அப்போ அந்த நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டாங்க யோகம். அப்ப அதை பத்தின விஷயங்களை பகவான் வந்து நம்மளுக்கு நேற்றுக்கு தியான யோகம் அப்படின்ற தலைப்புல நம்ம பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத நம்மளுக்கு இங்க இருக்கு. அஷ்டாங்க யோகம் சமபுத்தி விவர்ஷத்தை அப்படின்றத பார்த்தோம். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் 8 நிலைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். ரகசிய சித்திதா அப்படின்றது. அதுக்கப்புறம் ஏன் மனத்தை கட்டுப்படுத்துங்கள், அது வந்து அபியாசேனது கௌந்தேய பழக்கம். இதுதான் நம்மளுக்கு வந்து என்னன்னா, அர்ஜுனரே வந்து மனதோட நிலைப்பாடுகளை சொல்லியிருந்தாங்க. அது அடக்க முடியாதது, சக்தி வாய்ந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பகவான் என்ன சொன்னாங்க, அபியாசம், பிராக்டிஸ், டிட்டர்மினேஷன், அப்புறம் டிட்டாச்மெண்ட், இது 3 இருக்கணும். நம்மளுக்கு வந்து அதை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். தப்பான விஷயத்துக்கு போகாம நல்ல விஷயங்களுக்கு மனதை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதுவும் நித்தியமா அதுல வந்து டிட்டர்மினண்டா இருக்கணும். அது எப்பயுமே வந்து நம்ம என்ன பண்ண, சில சமயம் வந்து நம்ம விட்டுடுவோம் இல்லைங்களா, என்னால முடியலன்னு. அந்த மாதிரி விடாம நித்தியமா அது வந்து டிட்டர்மெண்டா, அதுக்கு எக்ஸாம்பிளா தான் நம்ம அர்ஜுனர் அப்புறம் பாண்டவர்கள் இவங்க எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அபியாசனத்து கௌந்தை அப்படின்றத நம்ம பார்த்தோம். தோல்வியுற்ற யோகிகளின் இலக்கு என்ன அப்படின்றத பார்த்தோம். சுசினாம் ஸ்மிருதினாம் கேஹே அப்படின்றது, அதாவது வந்து ஒண்ணு வந்து அவங்க வந்து கொஞ்ச நாளே அஷ்டாங்க யோகம் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து நல்ல குலத்துல பிறப்பாங்க, இல்லைன்னா வந்து செல்வந்தர் குலத்துல பிறப்பாங்க. அதனால அவங்களால பக்தி சேவையை நல்லபடியா செய்ய முடியும் அப்படின்றதுனால. அது ரொம்ப நாள் அஷ்டாங்க யோக முறையில இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. எதனால வீழ்ச்சி அடைறாங்க, அஷ்டாங்க யோகத்துல தியான யோகத்துல ஏன் வீழ்ச்சின்றது ஒண்ணு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றோம். கண்ட்ரோல் பண்ணி பகவான மனதுல நிலைநிறுத்தி நம்ம பகவான தியானிக்கிறோம் இல்லைங்களா. அப்ப மனதும் சென்ஸும் எப்பயுமே ஆக்டிவா இருக்கிறத நம்ம கண்ட்ரோல் பண்றதுனால ஒரு கட்டத்துல என்ன ஆயிடும், அது கண்ட்ரோல் இல்லாம போயிடும். அதனால வீழ்ச்சி அப்படின்றது ஏற்படுது. அப்போ ரொம்ப காலம் அஷ்டாங்க யோகத்துல இருந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன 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 ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகவாதி குலத்துல பிறப்பாங்க. இருக்கலே உயர்ந்த பிறப்பு அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகா அப்படின்றத சொல்றாங்க. யுக்த மனோ மதக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக மனதை எண்ணில் நிறுத்தி பக்தி சேவை செய், அன்பான பக்தி தொண்டு, அது வந்து பகவான் சொல்லுவாங்க. பக்தின்றதே நம்ம நம்பிக்கையோட செய்யணும், அன்போட செய்யணும். கடமையேன்னு வந்து செய்யறதை விட அன்போடையும் நம்பிக்கையோடையும் பகவான்றவங்கள நம்ம மரியாதை நிமித்தமா கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படி இல்லாம உண்மையிலேயே பகவான் இருக்காங்க. கோபா கோபிஸ் இருக்காங்க இல்லைங்களா, கோபாஸ் பாத்தீங்கன்னா அவங்களோட விளையாடுறாங்க இல்லைங்களா. அதே மாதிரி வந்துட்டு அர்ஜுனர் அன்போட நட்பின் உறவோட இருக்கிறாங்க. அதே மாதிரி கோபிஸ் ராதா ராணி எல்லாம் மாதுரிய பாவத்தோட இருக்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரு உறவு பகவான் வந்து அவங்க விரும்பின உறவை அவங்க வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா. அப்ப அப்படிப்பட்ட பகவானை நம்ம எப்படி பார்க்கணும், ஒரு உறவோட ஒரு பந்தத்தோட நம்ம வந்து அவங்களை வந்து பக்தி பண்ணணும் அப்படின்றது அங்க சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். அப்ப பக்தி யோகம் தான் இருக்குல்ல சிறந்தது அப்படின்றத நம்ம நேத்திக்கு பார்த்தோம். அதோட தொடர்ச்சியா இனிமே வர 6 சாப்டர்ஸும் பக்தி யோகம் அப்படின்றத பத்தி நம்மளுக்கு விளக்கம் கொடுக்கும். அதாவது பகவான் உபதேசம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. 7வது அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணா பற்றிய அறிவின் மகிமை, பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது 7.1 to 7.3 வரைக்கும் கஷ்டின் மாமேதி தத்துவத்தக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு. 7.4 to 7.12 வரைக்கும் பிரகிருதி வித்திமே பராம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். 7.13 7.19 வரைக்கும் மாம் ஏவையே பிரபத்யந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக தேவ மற்றும் தேவி வழிபாடு. 7.20 7.25 வரைக்கும் மயைவ விஹிதான்ஹி தான் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம பார்ப்போம். இதெல்லாம் வந்து முக்கியமான ஸ்லோகங்கள், அதாவது டிவிஷன்ஸ். இதுல முக்கியமான ஸ்லோகங்கள் நம்ம என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 7.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சப்தமோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாசக்தமனா பார்த்த யோகம் யுஞ்சன்மதாஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தத் ஷுணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக.
அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அப்போ என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், அதுக்கப்புறம் என்னை பற்றிய முழு உணர்வில், பகவானை பத்தி முழுமையா நம்ம பகவான் மேல அப்சார்ப் ஆகி இருக்கிறது. சரிங்களா? அப்புறம் யோகத்தை பயில்வது, இதெல்லாம் எப்படி அப்படின்றத இனிமே நான் உனக்கு உபதேசம் செய்யறேன் அப்படின்றது பகவான் சொல்றாங்க. மத்தது 7.2 ஞானம் தேகம் சவிஜானம் இதம் வக்ஷ்யாம்ய சேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோன்யத் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது. சாதாரண அறிவுன்றது இந்த ஜட உலகத்தை பத்தின விஷயங்களும், தெய்வீக அறிவுன்றது ஆன்மீக விஷயங்களையும் பகவான் நமக்கு முழுமையா உபதேசம் பண்றேன் அப்படின்னு அர்ஜுனர் மூலியமா நமக்கு கொடுக்குறாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதுன்றது எதுவும் இருக்காது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 7.3 மனுஷ்யாணாம் சஹஸ்ரேஷு கஷ்சித்யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின்மாம் வேத்தி தத்வதः. ஹரே கிருஷ்ணா. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? நிறைய பேர் பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க. அதாவது ஆன்மீகத்துல நிறைய பேர் ஈடுபாடோட இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி நிறைய பேர் வர்றதுல ஒரு சிலவங்க தான் பக்குவம் அடையறதுக்கு முயற்சி செய்வாங்க அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட யாரேனும் ஒருவனே உண்மையாக அறிகின்றான். பகவானை பத்தி முழுமையா, பகவான் ரிலேஷன், அதாவது பிரம்மன், பரமாத்மா, பகவான் 3 ரிலேஷன் இருக்கு இல்லைங்களா? அதுல உண்மையாக அறிகிறோம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்னா அது பகவான் ரிலேஷன். பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது. பல ஆயிரக்கணக்கான மனிதர்கள் ஆன்மீகத்துல வந்தாலும் ஒரு சிலர் தான் பக்குவம் அடைவாங்க. அதுலயும் யாரேனும் ஒருவரே என்னை உண்மையாக அறிகின்றான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த மேரத்தான் ரேஸ். மேரத்தான் ரேஸ்ல நிறைய பேர் கலந்துப்பாங்க. ஆனா எல்லாரும் கடைசி வரைக்கும் போவாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நிறைய பேர் கிவ் அப் பண்ணிடுவாங்க, பாதிலேயே அவங்களால முடியலன்ட்டு விட்டுடுவாங்க இல்லைங்களா? ஆனா ஒரு சிலவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் போய் போட்டியில ஜெயிப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஆன்மீகத்துல நிறைய பேர் கலந்துப்பாங்க, நிறைய பேர் விருப்பப்படுவாங்க. ஆனா பக்குவம் அடைஞ்சு பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறவங்கன்றவங்க ஒரு சிலரே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. மத்தது 7.4 பூமிராபோ நலோ வாயுः கம் மனோ புத்திரேவ ச அஹங்கார இதி யம் மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. ஹரே கிருஷ்ணா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்தது எனது பிரிந்த ஜட சக்தி ஆகும். அதாவது பகவான் கிட்ட 3 சக்தி. சரிங்களா? ஒண்ணு ஜட சக்தி, அதுதான் மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம இருக்கிற இந்த ஜட சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். அதாவது பஞ்சபூதங்கள், அது கூட மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்தது ஜட சக்தி அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மார்ஜினல் சக்தி அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லிவிங் என்டிட்டி. நம்ம பாதி ஜட சக்தியில இருப்போம், பாதி ஆன்மீக இதுல, அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜில இருப்போம். அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி, மெட்டீரியல் எனர்ஜி 3 இருக்கு. ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்றது ஆன்மீகத்துல உள்ள சக்தி. சரிங்களா? அதே ஜட சக்தின்றது இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ளது. நம்ம லிவிங் என்டிட்டி, நம்ம ஆத்மா இருக்கோம் இல்லைங்களா? அவங்களுக்கு மார்ஜினல்னு சொல்லுவோம். அவங்க கிட்ட 2மே இருக்கும், மதில் மேல் பூனை மாதிரி. எது அவங்க கிட்ட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அப்படின்னு பார்த்தோம்னா சோல். நம்மளோட சோல் நித்தியமானது. பகவான் சச்சித்தானந்தம். அதே மாதிரி நம்மளது சச்சித்தானந்தம். அது ஆன்மீக சக்திய குறிக்கும். அதே மாதிரி நம்மளோட இந்த ஜட உடல் இருக்கு இல்லைங்களா? அதுதான் என்னது, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த 5ம் சேர்ந்தது இந்த கிராஸ் பாடின்னு பார்த்திருக்கோம். மனம், புத்தி, அகங்காரம்ன்றது நம்மளோட இந்த ஸ்தூல சரீரம் இல்லைங்களா? அப்போ இந்த 8ம் சேர்ந்தது ஜட சக்தின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப இந்த 8ம் நம்ம கிட்ட இருக்கு. அதாவது நம்ம 4th சாப்டர்ல பார்த்தோம். சோல், அதுக்கப்புறம் அது மேல உள்ள லேயர் ஸ்தூல சரீரம், அது மேல உள்ளது இந்த பஞ்சபூதங்களான உடம்பு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இது எல்லாம் இந்த 8ம் நம்ம கிட்ட இருக்கனால நம்ம மார்ஜினல். நம்ம கிட்ட ஜடசக்தியும் இருக்கும், அதே மாதிரி ஆன்மீக சக்தியும் இருக்கும். அதுல ஆன்மீக சக்தின்றது சோல்,
அதை குறிக்கும் ஜடசக்தி இதுல இருக்கும். சரிங்களா? அப்ப நம்ம நடுவுல இருக்கோம். ஆனா ஜடசக்தின்றது எதுன்னு பாத்தீங்கன்னா வெறும் இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். பஞ்சபூதங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு மனம், புத்தி, அகங்காரம் ஞாபகம் வச்சுட்டோன்னு இந்த ஜடசக்தி நம்மளுக்கு புரிய வந்துடும். மத்தது 7.5 7.5 अपरेयमतस्त्वन्याम् प्रकृतिं विद्धि मे पराम् जीवभूतां महाबाहो ययेदं धार्यते जगत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அப்போ இந்த ஜட இயற்கை சக்தி என்னன்னு நம்ம பார்த்துட்டோம், 8 இருக்கு இல்லைங்களா? அதுக்கும் மேல ஒண்ணு உயர்ந்த சக்தி என்கிட்ட இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா ஜீவாத்மாக்கள், நம்ம சோல்ஸ். சரிங்களா? அது என்ன பண்ணுது? தனது சுயநலத்திற்காக, தனக்கு இது வேணும் அது வேணும் ஒரு சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக இந்த தாழ்ந்த ஜட சக்தியை, இந்த மெட்டீரியல் ஜட இயற்கை இருக்கு இல்லைங்களா, அதை அது என்ன பண்ணிக்குது? பயன்படுத்திக்குது. சரிங்களா? உபயோகப்படுத்தக்கூடிய ஜீவாத்மாக்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். என்ன இங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜடசக்திக்கு அப்பால் உயர்ந்த சக்தி ஒண்ணு இருக்கு அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இங்க அவங்களோட சக்திகளை சொல்றாங்க. அதுல ஒண்ணு ஜடசக்தி, அப்புறம் நம்ம ஜீவாத்மா, அதுக்கப்புறம் உயர்ந்த சக்தின்றது ஆன்மீக இது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. சரிங்களா? அதுல இப்ப பார்க்கறது ஜீவாத்மாவை பத்தி சொல்றாங்க. முன்னாடி பார்த்தது ஜடசக்தியை பத்தி சொன்னாங்க, 8க்கு சேர்ந்த ஜடசக்தின்னு. இப்ப ஜீவாத்மாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தா ஜடசக்தியோட உயர்ந்தது. அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தாழ்ந்த ஜடசக்தியினை சுயநலத்திற்காக உபயோகிக்க கூடியது. சுயநலத்திற்காக போது நமக்காக நம்ம செஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பகவானை முன்னிலைப்படுத்தி செய்யாத ஒரு விஷயம் அது நமக்காக செஞ்சுக்கிறது. அந்த மாதிரி செயல்களை அது எடுத்துக்கும் போது அது தனது சுயநலத்திற்காக உபயோகக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 7.6 7.7 ஏதத்யோனீனி பூதானி சர்வாணீத்யுபதாரய அஹம் கிருஷ்ணஸ்ய ஜகத பிரபவ பிரலயஸ்ததா மத்த பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் ப்ரோதம் சூத்ரே மணிகணா இவ. ஹரே கிருஷ்ணா. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே, ஜடசக்தியையும் ஜீவாத்மாக்களையும். சரிங்களா? இது ரெண்டும் சேர்ந்தது. படைக்கப்பட்ட அனைத்தும் பகவான் கிட்ட இருந்து நம்மளாம் வந்திருக்கோம். அப்ப படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே, இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. முதலும் முடிவும் பகவானே. நம்ம எல்லாரும் பகவான் கிட்ட இருந்தா வந்திருக்கோம். திருப்பி எங்கதான் போகணும்? நம்ம பகவான் கிட்டதான் நம்ம போகணும். அப்ப ஆதியும் அந்தமும் பகவானே. சரிங்களா? அப்போ இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும், அதாவது எல்லா விஷயமும் பகவானே ஆதி மன்மம் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. நம்ம எப்பயுமே நினைப்போம் இல்லைங்களா, நம்ம கிட்ட இண்டிபெண்டன்ஸ் இருக்கு, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம், நமக்குன்னு ஒரு நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணோம், அதாவது டாமினேட் பண்றோம் அப்படின்ற, அதாவது நம்மளோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் யாரு ஆதாரம்? பகவான் ஆதாரம். அப்படின்னு இருக்கும்போது இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை, நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இது ஒரு ஓமை. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப முத்துமணி மாலை போட்டிருக்கோம், பார்க்கறதுக்கு முத்துக்கள் எல்லாம் அழகா கோர்க்கப்பட்டிருக்கும். ஆனா அதெல்லாம் அந்த மாதிரி அழகா கோர்க்கப்பட்டு இருக்கிறதுக்கு காரணம் நூல் இல்லைங்களா? அதுதான் ஆதாரம். அந்த நூல்ல அருந்துருச்சுன்னா அந்த முத்துமணி மாலையை சிதறிடும் இல்லைங்களா? அந்த நூல் தான் என்ன பண்ணுது? அத கோர்த்து அழகா நம்மளுக்கு வச்சிருக்கு இல்லைங்களா? அப்ப தாங்கி பிடிக்கிறது எது? அந்த நூல் தான். அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் யாரு தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க? பகவான் தான் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிருக்காங்க. அவங்கதான் ஆதாரம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.8 மத்தஜி 7.8 ரசோஹமப்சு கௌந்தேய
प्रभास्मि शशि सूर्ययो प्रणव सर्व वेदेषु शब्द कै पौरुषं नृषु. हरे कृष्णा. குந்தின் மகனே குந்தின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரியன் சந்திரனின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியும் ஓம் ஒளியுமாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? இனிமேல் பார்த்தோம் அப்படின்னா பகவான் வந்து எல்லா விஷயத்திலும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது. இப்ப நம்ம தண்ணீர் எடுத்துக்கிறோம் தாகத்துக்கு, அந்த தாகத்தை தீர்க்கும்போது ஒரு திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்குது இல்லைங்களா? நல்ல தாகமா இருக்கும்போது தண்ணி எடுத்துக்கும் போது அதுல சுவையே வந்து என்னது ரொம்ப அலாதியா இருக்கும் இல்லைங்களா? ரொம்ப திருப்தியா சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா? அந்த சந்தோஷமும் திருப்தியும் தர்றது யாரு? பகவான். அதுக்கப்புறம் சூரியன் சந்திரன் உள்ள ஒளி யாரு? பகவான். அங்கேருந்து சூரியன்ல இருந்து ஒளி வருது அப்படின்னா அதற்கு காரணம் பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது முறையா கேட்கும் போதோ இல்ல வெளியில உள்ளவங்க கேட்கும் போதோ என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க பகவான். ஆனா எல்லா இடத்துலயும் பகவத்கீதையில நான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா? பொதுவா பகவத்கீதை படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வெளி உலகத்துல பொதுவா பேசுறவங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் நான் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்களே அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம அதை என்ன தாத்பரியத்துல எடுத்துக்கிறோம் அப்படின்றத நம்ம அதுங்க ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கம்பெனியோட முதலாளி அவங்க கிட்ட போய் நம்ம நீங்க என்ன இந்த கம்பெனில நீங்க யாரு அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் இந்த கம்பெனியோட ஓனர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே முதலாளி நான் இந்த கம்பெனியோட ஓனர் சொன்னா என்னை வந்து அகங்காரம் பிடிச்சவங்க நினைச்சுப்பாங்க, அதனால நான் வந்து இந்த கம்பெனியோட செக்யூரிட்டின்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அந்த இடத்துல கம்பெனியோட ஓனர் வந்து நான் இந்த கம்பெனியோட முதலாளி அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி சொல்லும் போது அது அகங்காரத்தை குறிக்காது, அது என்னத்தை குறிக்கும்? உண்மையை குறிக்கும். அவங்க உண்மைய சொல்றாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி பகவான் இங்க வந்து நான் நீரின் சுவை சூரியனின் சந்திரனின் ஒளி அப்படின்றது சொல்றாங்க அப்படின்ற பட்சத்துல அது என்ன ஆகுது? பகவான் அவங்களோட நிலைப்பாட்டை நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நமக்கு தெரியாம இருக்கு. சூரியன்றது ஒளி மிக்கது அப்படின்றது தெரியும். ஆனா அந்த ஒளி யார்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்ப அதை நமக்கு சொல்றதுக்காக பகவான் என்ன சொல்றாங்க? இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு சொல்றாங்க. சரிங்களா? அந்த நிலைப்பாடோட நம்ம பகவத்கீதை எடுத்துக்கும் போது பகவான் மேல நம்மளுக்கு என்ன ஏற்படாது? ஒரு தப்பான ஒரு விஷயம் ஏற்படாது. ஏன்னா பொதுவா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இந்த இடத்துல நடக்கும். அதனால அதை நம்ம சரியான முறையில நம்ம புரிதலை வச்சுக்கிட்டோம்னா பகவத்கீதை முழுவதையும் நம்மளால சரியா அந்த உபதேசங்கள் நம்மளால எடுத்துக்க முடியும் அப்படின்றது ஒரு விஷயம். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? நானே நீரின் சுவை. அதுவும் பகவானே சொல்றாங்க இல்லைங்களா? இதை யாரும் அப்போஸ் பண்ணி இது தப்புன்னு இது வரைக்கும் சொன்னதே இல்லை. ஏன்னா இது வேதத்துல இருக்கு, பகவானே சொல்றாங்க. அதனால நம்ம நம்பிக்கையோட நம்ம என்ன பண்ணணும்? அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். நானே நீரின் சுவையும் சூரியன் சந்திரனின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரின் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அப்ப ஆகாயத்துல ஏற்படுற சப்தமா இருக்கட்டும், மனிதர்கள் கிட்ட உள்ள திறமையா இருக்கட்டும், எல்லாமே யாரு? பகவான் தான். அப்ப நம்ம ஒரு விஷயத்த சாதிச்சுட்டு நான் சாதிச்சுட்டேன்னு சொல்றதை விட நம்ம என்ன சொல்லணும்? பகவான் கொடுத்த திறமையினால நம்ம இதை சாதிச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் எப்பயுமே டிவோட்டிஸ் என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் என்ன சொல்றாங்கன்னா, பகவானோட அனுகிரகத்துல இது நடந்தது அப்படின்றத அவங்க வந்து சொல்லுவாங்க. ஏதோ அதான் உண்மையான விஷயமும் கூட. நான்றது அந்த இடத்துல எந்த இடத்துலயுமே வந்து என்னது நம்மள வந்து அது வந்து ஃபால்ஸ் ஈகோல வந்துடும். சரிங்களா? அதனால எந்த ஒரு நன்மை நடந்தாலும் அது பகவானோட அனுகிரகத்தினால அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால ஏத்துக்க முடியும். அதனால இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன ஆகும்? இந்த புரிதல் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஃபால்ஸ் ஈகோவும் நம்ம கிட்ட போயிடும். ஃபால்ஸ் ஈகோன்றது அந்த அகங்காரம், அதுவும் நம்ம கிட்ட இருந்து போயிடும். அப்ப மனிதரில் உள்ள திறமையாகவும் இருப்பது நானே. அப்படிப்பட்ட திறமையும் நம்ம வீணாக்க கூடாது. அது பகவான அவமரியாதை பண்றது அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இதை வந்து வர ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா, சார்ட்டா கொடுத்திருக்கோம். சுவை நீர்ல வந்து சுவையா இருக்காங்க, தண்ணீர்ல சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்காங்க, வேத மந்திரங்கள்ல ஓம் அப்படின்ற பிரணவமா இருக்காங்க, அதுக்கப்புறம் ஆகாயத்துல ஒளியா இருக்காங்க, மனிதர்கள்ல திறமையா இருக்காங்க, பூமி மண் வாசனை தீ அதுல உள்ள வெப்பம், உயிரினங்கள்ல வாழ்க்கை, அதுக்கப்புறம் அனைத்து சன்னியாசிகள் என்ன பண்ணுவாங்க? தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்க செய்யற தவமா பகவான் இருக்காங்க. அனைத்து இருப்புகளும் அசல் விதை. ஒரு ஒரு ஆலமரம் வளருது அப்படின்னா இந்த விதையில உள்ள உயிர் வந்து பகவானா இருக்காங்க அப்படின்றதுதான். அதுக்கப்புறம் வந்து புத்திசாலி, அவங்க கிட்ட அதாவது நுண்ணறிவு,
ஒருத்தவங்க ரொம்ப புத்திசாலியா இருக்காங்கன்னா அவங்க கிட்ட உள்ள நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். பகவான் சக்தி வாய்ந்த மனிதர்களுக்கு வலிமை, வலுவான ஆர்வம் இல்லாதது, அதாவது வலுவானது எல்லாமே வலிமை பகவான். அதுக்கப்புறம் வந்து மத கொள்கைகளுக்கு முரணானது, அதாவது அல்ல அப்படின்றது செக்ஸ் வாழ்க்கை. அது மத கோட்பாடுகளுக்கு உள்ள இருக்கும் பொழுது அதுவும் வந்து அதுலயும் வந்து என்னது செக்ஸ் வாழ்க்கையில அதையும் வந்து குறிக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.12, 7.13. ये चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् विद्धि न त्वहं तेषु ते मयि त्रिभिर्गुणमयैर्भावै केऽपि सर्वमिदं जगत् मोहितं नाभिजानाति मामेभ्य परमव्ययम्. हरे कृष्ण. சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை என்னுள் அடக்கம். ஜட இயற்கையும் யார்கிட்ட இருந்து வந்தது? எல்லாமே பகவான் கிட்ட இருந்து. அப்ப அந்த முக்குணங்களும் யார்கிட்ட இருந்து வந்தது? ஜட இயற்கை, அது பிரகிருதி அப்படின்னு நம்ம சொல்றோம். முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுவும் யார்கிட்ட இருந்து வந்தது? பகவான் கிட்ட இருந்து வந்தது. அப்போ அது அதோட அது வந்து என்ன பண்ண முடியாது? பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுல இருந்து பகவான் சுதந்திரமானவங்க, அதாவது ரினவுன்ஸ்டு பர்சன் நம்ம வந்து சொல்லுவோம். பற்று இல்லாம இருப்பாங்க அப்படின்றதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா பகவான் அப்படின்ற ஒரு டெபினிஷன்ல. அப்போ அதை கண்ட்ரோல் பண்றதுதான் யாரு? பகவான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சத்துவம், ரஜஸ், தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. எதனால நம்மளால பகவான் வந்து புரிஞ்சுக்க முடியல அப்படின்றதுக்கான காரணம் தான் நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லாராலையும் ஏன் பகவானால உண்மையான அந்த பகவான் ரிலேஷன், பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல ஈடுபாடு வர மாட்டேங்குது, நம்பிக்கை ஏன் வர மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூவகை குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல நம்ம மங்கி இருக்கிறோம். சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம், இதோட ஆளுமையில நம்ம இருக்கிறோம். இந்த குணங்கள்ல இருக்கிறதுனால அந்த குணங்களுக்கு அடிமையா நம்ம இருக்கிறோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நான் யாருக்கும் அடிமையா இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. ஆனா நம்ம யாருக்கு அடிமையா இருக்கோம்? முக்குணங்களுக்கு நம்ம அடிமையா இருக்கோம். ரஜோகுணத்துல கோபம் வரும், கோபம் நம்ம படுறோம் அப்படின்னா அந்த குணத்துக்கு நம்ம அடிமையா இருக்கும். தமோ குணத்துல அதர்மம் செய்வாங்க இல்லைங்களா, அப்போ அதர்மம் செய்யும் போது அந்த குணத்துக்கு அடிமையா இருக்காங்க. அதே மாதிரி நல்ல குணத்துல சத்துவ குணத்துல இருக்கும்போது நல்ல நல்ல விஷயங்கள் செய்வாங்க, அதனால அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் ஏற்படுது இல்லைங்களா, திருப்தி. அப்ப அந்த குணத்துக்கு அவங்க அடிமையா இருக்காங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் என்ன பண்றோம்? நம்ம முக்குணங்களுக்கு நம்ம அடிமையா இருக்கோம். நம்ம அடிமை இல்லை அப்படின்றத நம்மளால சொல்லவே முடியாது இல்லைங்களா. அப்போ இந்த முக்குணங்கள்ல நம்ம வந்து மங்கி இருக்கிறதுனால நம்மளால என்ன பண்ண முடியல? குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை, பகவானை முழு உலகமும் அறியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப நம்ம யாருக்கு அடிமையா இருந்தா இந்த முக்குணங்களுக்கு நம்ம அடிமையா இருக்க மாட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானுக்கு அடிமையா இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த முக்குணங்கள் நம்மள நெருங்காது. பகவானுக்கு அடிமைன்றதை விட சேவை, பக்தி சேவை, இப்ப பிரசாதமா எடுத்துக்கும் போது அது நம்மளுக்கு என்ன பண்ணும்? பியூரிபிகேஷனை கொடுக்கும். அப்போ பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடும் பொழுது, சாண்டிங் பண்ணும்போது இந்த முக்குணங்களும் நம்ம கிட்ட நெருங்காது. அப்போ நம்ம பகவான்கிட்ட நம்ம ப்ரொடெக்ஷனோட இருக்கோம் இல்லைங்களா. அப்ப இந்த முக்குணங்கள் நெருங்கல் அப்படின்னாலே நம்ம பியூரிஃபை ஆகிறோம் அப்படின்றதுதான் அர்த்தம். அதனாலதான் பக்தி சேவை செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த முக்குணங்களுக்கு அடிமையா இருந்தோம்னா கஷ்ட நஷ்டங்கள் எப்பயுமே நம்ம வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி நமக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு தான் நீங்க நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது. அப்ப மூவகையான குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.14. मम माया दुरत्यया मामेव ये प्रपद्यन्ते மாயாமேதாம் தரந்தி தே. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தி, சரிங்களா, தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. இந்த முக்குணங்களை வெல்லணும் அப்படின்றதே வந்து ஒரு பெரிய சேலஞ்ச், சரிங்களா. எப்படி பார்த்தாலும் இந்த 3 குணத்துல ஒரு குணத்துல நம்ம இருப்போம். எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யும் போதும் இந்த முக்குணங்கள் ஒரு குணம்ல இருப்போம். அந்த முக்குணங்கள்ல இருந்து வர செயல்பாடுகள் தான்
நம்ம செய்யற செயல்கள் அதுவே நம்மளுக்கு அடையாளமா மாறிடும். இவங்க வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு எதை வச்சு சொல்றோம்? குணங்களையும் செயல்களையும் வச்சு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த இப்ப இந்த முக்குணங்களும் வெல்றதுன்றது ரொம்பவே கடினமானது. ஆனா அதை நம்மளால வெல்ல முடியும். எப்படி முடியும் அப்படின்றதான் பகவான் இங்க நம்மளுக்கு உபதேசமா கொடுத்திருக்காங்க. என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். அப்போ சரணமடைகிறதுன்றது என்னது? பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது நம்மளால இந்த முக்குணங்களையும் நம்மளால எளிதில் கடக்க முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.15 நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாக மாயையா பஹ்ருதஜ்ஞானா ஆசுரம் பாவமாசிதாக. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரின் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முக்குணங்களுக்கு அதாவது ஜட சக்தி பத்தி பார்க்கிறோம், ஆன்மீக சக்தி பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து முக்குணங்கள்னால நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியலன்னு பார்க்கிறோம். அப்ப அந்த முக்குணங்களை கடக்கிறதுன்றது ரொம்ப சிரமமானது. அப்ப நம்ம பகவான்கிட்ட சரண் அடைஞ்சாதான் அதை நம்மளால எளிதில் வெல்ல முடியும்ன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப யார் யாரெல்லாம் வந்து சரணம் அடைவாங்க, யார் யாரெல்லாம் சரணம் அடைய மாட்டாங்க அப்படின்றத இங்க பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்துல நம்ம யாரெல்லாம் பக்தி சேவையில ஈடுபட மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்க யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூடர்கள், மனிதரின் கடைநிலையோரும், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும், அசுரனின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களும். இந்த 4 பேரும் என்ன பண்ண மாட்டாங்க? பக்தி சேவைக்கு ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். துஷ்கிருதினோ அப்படின்றதுல நாத்திகர் அறிவாளிகள் ஆனால் மாயில் சிக்கி கொண்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மூடாஸ். அது யாருன்னு பார்க்கலாம். ஒரு புல் கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும்? முட்டாள்தனம் இல்லையா? சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருளீட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டி உள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். யார் வந்து டிவோஷனல் சர்வீஸ்க்கு வரமாட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு புல்லு கட்டு இருக்கு, இது கழுது டாங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுகிட்ட நல்லா வேலை வாங்கணும்னா அந்த முதலாளி என்ன பண்ணுவாங்கன்னா, அது நடக்கும்போது அது முன்னாடி வந்து ஒரு கேரட்டை தொங்க விட்டுருவாங்க. அந்த கழுதை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கேரட் நம்மளுக்கு கிடைக்க போகுது, இன்னும் 2 அடி வச்சா கிடைச்சிடும், இன்னும் 2 அடி வச்சா கிடைச்சிடும் சொல்லிட்டு அந்த புல் கட்டு அதை நோக்கி அது நடக்கும். அப்படி நடக்கும்போது பார்த்தா அந்த எஜமானி என்ன பண்ணிருப்பாங்க, அந்த இதை வந்து அதுக்கு முன்னாடி பிடிச்சிருப்பாங்க. அதுக்குள்ளார அது என்ன பண்ணிடும், அதுகிட்ட அது எல்லா அந்த தேவையான எல்லா வேலையும் வாங்கிடுறாங்க இல்லைங்களா? ஆனா அது என்ன பண்ணுது, அந்த ஒரு புல்லு கட்டுக்காக அது என்ன பண்ணுது, நிறைய உழைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு ரகம். அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தா, டிவோஷனல் சர்வீஸ்க்கு டைம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. எனக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க பொருள் ஈட்டுறதே தன்னோட குடும்பத்துக்காக. அந்த குடும்பத்துக்கும் அவங்க வந்து என்ன பண்ண முடியாது, அவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு நேரம் இருக்காது, சாப்பிடுறதுக்கும் நேரம் இருக்காது. முழு நேரமும் பாத்தீங்கன்னா 24 நேரமும் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. பணம் ஈட்டுறதுலயே குறிக்கோளா இருந்துட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஆன்மீக வாழ்க்கைக்கு அவங்களுக்கு நேரம் கிடைக்காம இருக்கும். நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஆன்மீகத்துக்கு வராம இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அறிவாளிகள் ஆனால் மாயையில் சிக்கி கொண்டுள்ளவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்க என்ன யாருன்னு பாத்தீங்கன்னா, மாயா பிரகிருத அப்படின்றவங்க. அவங்க என்னன்னா நல்ல அறிவாளிகளா இருப்பாங்க. ஆனா மாயையில உள்ளதுனால அவங்க பகவான் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. பகவான் இல்ல, எல்லாமே வந்து இயல்பா உருவாயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துல சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நல்ல பிலாசபி எல்லாமே நல்லா அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க. ஆனா வந்து பக்தி சேவையில அவங்களுக்கு ஈடுபாடு இருக்காது. அதுக்கப்புறம் நராதமா அப்படின்றவங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, மனித இனத்தின் தாழ்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பொதுவா வந்து மனித இனத்துல வந்துட்டு உயர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சமுதாயம், மதம் மற்றும் அரசியல் இந்த 3த்துலயும் வந்து சிறந்து விளங்குவாங்க. சரிங்களா? அவங்கதான் நாகரிகமானவர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது சமூகம், மதம், அரசியல் இது 3த்துலயும் சிறந்து இருக்கிறவங்க யாரு? நாகரிகமானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதுல சமூகத்துக்கும் அரசியலுக்கும் மட்டும் முழுமையா ஈடுபாடு கொடுப்பாங்க. ஆனா ஆன்மீகத்துக்கு அவ்வளவு ஈடுபாடு கொடுக்காம இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கதான் வந்து நராதமர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அதுல வந்து உதாரணம் நம்ம இங்க யாரை பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜகாய் மதாய் அப்படின்றவங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து
நிறைய தீய பழக்கங்கள்லாம் வச்சிருப்பாங்க. சரிங்களா? இங்க பார்க்கும்போது தெரியுது இல்லைங்களா? அவங்க வந்து நிறைய தீய பழக்கங்கள் வச்சிருப்பாங்க. அவங்க வந்து பிராமணர்களா பிறந்தாங்க. ஆனா வந்து அந்த கோட்பாடுகள அவங்க வந்து ஃபாலோ பண்ணல. அப்போ சங்கீர்த்தன மூமெண்ட் சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுத்து எல்லாருக்கும் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அத வந்து எல்லாருக்கும் குடுத்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? யாரோட? அவங்களோட அசோசியேட்ஸோட. அதாவது நித்யானந்த பிரபு, அத்வைதா பிரபு அவங்க கூட எல்லாம் வந்து அத வந்து எல்லாருக்கும் கலிகாலத்துல எல்லாரும் வந்து நல்லபடியா பகவான் அடையணும்ன்றதுக்காக குடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ நித்யானந்த பிரபு வந்து எல்லாருக்கும் வந்து நாம சங்கீர்த்தனத்தை உபதேசம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப பார்த்து இந்த ஜகாய் மதா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்க சரியான நிலைப்பாடுல இல்லாம இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்க கல் எடுத்து நித்யானந்த பிரபுவோட தலையில வந்து அவங்க வந்து அடிச்சிருவாங்க. அப்ப அடிச்சோடனே அவங்களோட தலையில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். நித்யானந்த பிரபு யாரு? பலராமோட அவதாரம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ உடனே பலராமுக்கு வந்து தலையில அடிபட்டுடுச்சு அப்படின்னா பகவான் பார்த்துட்டு அமைதியா இருப்பாங்களா? பகவானுக்கு அவங்களோட பக்தர்களுக்கு எதுவும் கஷ்டம்னா என்ன பண்ணிடுவாங்க? உடனே கோபம் வந்துரும் அவங்களுக்கு இல்லைங்களா? பாதுகாக்கிறதுக்காக ஓடோடி வருவாங்க. அப்படின்ற பட்சத்துல நித்யானந்த பிரபுவுக்கு அடிபட்ட உடனே அவங்களுக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. உடனே சுதர்சனத்தை எடுத்து இவங்க 2 பேரையும் வதம் பண்றதுக்கு பார்ப்பாங்க. அப்ப நித்யானந்த பிரபு பக்தர்களோட நிலைப்பாடு என்ன? எவ்வளவு சிரமப்படுத்தினாலும் அவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப டாலரண்டா இருப்பாங்க, பொறுமையோட இருப்பாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல இல்ல அவங்க வந்து தெரியாம அறியாம பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த அவதாரத்துல நம்ம வந்து ஆயுதம்லாம் எடுக்கக்கூடாது. நம்ம நாம சங்கீர்த்தனத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்றதுன்ற சொல்றதுக்காக வந்திருக்கோம். அதனால அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து அவங்க ரெக்வெஸ்ட் பண்ணுவாங்க பகவான் கிட்ட. உடனே பகவான் வந்து அமைதி அடைஞ்சிருவாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அவங்க என்ன ஆயிடுவாங்க? சரி, நம்ம வந்து பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து அதுக்கப்புறம் 2 பேரும் சிறந்த டிவோட்டியா மாறிடுவாங்க. சரிங்களா? அப்போ மனிதர்கள் அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்க நராதமார்கள் அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமூகத்துக்கும் இதுக்கும் அரசியலையும் சிறந்திருப்பாங்க. ஆனா பக்தியில வந்து அவங்களுக்கு அவ்வளவு ஈடுபாடு இல்லாதவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆசுர பாவம் அது என்ன அப்படின்னு பார்த்தா கடவுளே இல்ல அப்படின்னு வந்து ரொம்பவே நான் தான் கடவுள் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க வந்து இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கதான் ஆசுரபாவம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ராவணன் உலகை வெல்ல விரும்புகின்றான். ராவணன் அப்புறம் வந்து ஹிரண்யகசிபு இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆசுரபாவம், அசுரர்கள். என்ன சொன்னாங்க? நான் தான் கடவுள், என்னதான் எல்லாரும் கும்பிடணும் அப்படின்ற ஒரு விதத்துல இருக்காங்கல்ல. அந்த மாதிரி உள்ளவங்களும் என்ன பண்ண மாட்டாங்க? ஆன்மீகத்துக்கு வர மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.16 चतुर्विधात् भजन्ते मां जना सुकृतिनोऽर्जुन आर्तो जिज्ञासुरर्तार्ति ज्ञानी च भरतर्षभ. हरे कृष्ण. பக்தர்கள் சேர்ந்தவனே 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுபவர் என்பவர் அவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதே மாதிரி 4 பேர் வந்து பக்தி சேவையில வருவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா யாரு பகவான் கிட்ட சரணடைகிறாங்களோ அவங்களாலதான் என்ன பண்ண முடியும்? முக்குணத்தை வெல்ல முடியும். அப்ப யாரு சரணடைய மாட்டாங்க, யாரு 4 பேர் சரணடைவாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த 4 பேர்ல என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது துயருற்றோர் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, சிரமத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? தன்னோட கஷ்டம் போகணும், தன்னோட சக்திக்கு மீறி அதாவது தன்னால சரி பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க? நார்மலா கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க, பக்தி பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் செல்வத்தை விரும்புவோர், தனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒரு விருப்பம் இருக்கும் இல்லைங்களா? அவங்களும் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க? கோயிலுக்கு வருவாங்க. அதே மாதிரி கேள்வியுடையோர், நான் ஏன் பிறந்திருக்கேன்? நான் யாரு? அப்புறம் இங்கேயே எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, பகவான் யாரு? யாரு இதெல்லாம் உருவாக்குனது? இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களும் ஆன்மீகத்துக்கு வருவாங்க, பக்தி தொண்டுக்கு வருவாங்க. அப்புறம் பூரணத்தின் அறிவை தேடுபவர், பகவான் யாரு? பகவானை பத்தி தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க, ஞானிகள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களும் பக்தி சேவைக்கு வர விருப்பப்படுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இதெல்லாம். கஜேந்திரர், அப்புறம் வந்து திரௌபதி, அப்புறம் வந்து இவங்க வந்து வால்மீகி இல்ல, வியாசதேவர் அவங்களோட மனைவி பிதிகா. சரிங்களா? இப்ப இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா துயரத்துல உள்ளவங்க. சரிங்களா? கஜேந்திரருக்கு என்ன ஆகுது? அவங்களோட காலை வந்து முதல்ல வந்து கடிச்சிருது. அப்ப அவங்களுக்கு கஷ்டம் ஏற்படுது. உடனே அவங்க என்ன பண்றாங்க? ஆதிமூலமே அப்படின்னு பகவானை கூப்பிடுறாங்க. நிமிஷ நேரத்துல என்ன பண்ணிடுறாங்க? பகவான் வந்து கஜேந்திரரை
காப்பாத்துறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த நேரத்துலயும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பகவானுக்காக டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்காக எடுத்து வச்சிருந்த பூவையும் அவங்க என்ன பண்ணல, கீழே போடல. பகவானுக்காக அத சமர்ப்பிக்கிறாங்க. அதுதான். அதாவது துயருற்றோர், துயரத்துல உள்ளவங்க பகவானை நினைப்பாங்க. அப்புறம் பக்தி சேவையில ஈடுபடுவாங்க. அதே மாதிரி திரௌபதி அவங்களுக்கும் அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய கஷ்டம் வந்தது இல்லைங்களா? அப்பயும் அவங்க என்ன பண்றாங்க, பகவான் அவங்க நினைக்கிறாங்க. இயல்பா இவங்க டிவோட்டிஸ் தான். பட் இருந்தாலும் அந்த துயருற்ற நேரத்துல பகவான் அவங்க நினைக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு அமைப்பை நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பித்திகா அவங்களும் பாத்தீங்க அப்படின்னா வியாசதேவர் நமக்கு வந்து வேதங்களை பிரிச்சு கொடுத்து புராணம் உபனிஷத் அப்புறம் இதிகாசம் எல்லாம் கொடுத்தவங்க இல்லைங்களா? அவங்க என்ன அவங்களோட மனைவி பித்திகா அவங்களோட வயதுக்குள்ளார சுகதேவ் கோஸ்வாமி போயிடுவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் வெளியிலயே வரமாட்டாங்க. ஏன்னா வெளியில வந்தா மாயையில் அகப்பட்டுருவேன், அதனால நான் வந்து வெளியில வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப பகவான் அவங்க பகவான்கிட்ட வந்து முறையிடுவாங்க. இந்த மாதிரி வந்து குழந்தை வெளியில வரமாட்டேன்னு சொன்னதும் அதுக்கப்புறம் அவங்க வந்து பகவான்கிட்ட முறையிடும் போது துயரமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப பகவான் அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணாங்க. நம்ம துயரற்ற நிலையில உள்ளவங்களும் என்ன பண்ணுவாங்க, பக்தி சேவையில ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேள்வியுடையோர் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? பரீட்சித் மகாராஜுக்கு ஒரு சாபம் கிடைக்குது. பரீட்சித் மகாராஜுக்கு சாபம் கிடைச்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, 7 நாள் இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து நான் ஒரு பெரிய கிங், எனக்கு இந்த நிலை வந்து போச்சே, இதை வந்து நான் திரும்பி வந்து நான் வந்து இதை வந்து யார் எனக்கு சாபம் கொடுத்தாங்களோ அவங்களை நான் வந்து தண்டிப்பேன் அப்படிலாம் சொல்லல. சரி, இது வந்து எனக்கு கிடைச்ச தண்டனை. ஏன்னா அவங்களும் சிறந்த டிவோட்டி இல்லைங்களா? யாருனால அவங்க வந்து பாதுகாக்கப்பட்டாங்க, அவங்க அம்மாவோட வயித்துல இருக்கும்போது, உத்ராவோட வயித்துல இருக்கும்போது பகவான் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்தவங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட டிவோட்டி, அர்ஜுனனோட பேரனும் கூட. அப்ப அவங்க உடனே சரி இது எனக்கான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டு, இந்த 7 நாள்ல நான் என்ன தெரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துல அப்படின்றத அவங்க வந்து உடனே என்ன பண்றாங்க, சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட போய் அவங்க கேக்குறாங்க. நான் யாரு, அதுக்கப்புறம் இந்த உலகத்துல நான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்ன்றது என்ன, அதை எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்றது. அப்ப கேள்வியுடையோர் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து செல்வம், அதுவும் அதுல பாத்தீங்கன்னா துருவ மகராஜ் அவங்களும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து சுயம்பு மனு, அவங்களோட பிள்ளை வந்து உத்தனபாதா, அப்புறம் வந்து பிரேம்ரதா அப்படின்னு 2 பேர் இருப்பாங்க. அதுல வந்து உத்தானபாதா அவங்களோட பிள்ளைதான் வந்து துருவ மகராஜ். சரிங்களா? அவங்களுக்கு வந்து 2 ஒய்ஃப் இருப்பாங்க. ஸ்ருதி சுனிதி அப்படின்னு 2 ஒய்ஃப் இருப்பாங்க. அதுல ஸ்ருதியோட பையன் தான் வந்து துருவ மகராஜ். ஸ்ருச்சி வந்து ரொம்பவே வந்து இவங்க கிட்ட கடுமையா நடந்துப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுது, துருவ மகாராஜுக்கு கோபம் வந்துருது. தன்னோட அப்பா கிட்ட தன்னை விளையாட விடலையே அப்படின்ற ஒரு கோபம் வந்துருது. உடனே நானும் ஒரு பெரிய கிங்டம் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 5 வயசுல அவங்க என்ன பண்றாங்க, நான் அப்ப அவங்க சொல்லுவாங்க, அவங்களோட சித்தி சொல்லுவாங்க, நீ வந்து என் பிள்ளையா பிறந்தாதான் உன்னோட அப்பா கிட்ட விளையாட முடியும். அதனால நீ வந்து பகவான்கிட்ட போய் பக்தி பண்ணி எனக்கு பிள்ளையா பிறக்கணும் அப்படின்ற மாதிரி தவம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. சின்ன குழந்தை, 5 வயசு குழந்தை. அது உடனே ரொம்ப மனம் வருத்தப்பட்டு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லும். எப்பயுமே டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நெகட்டிவ்லயும் பாசிட்டிவ் தான் பார்ப்பாங்க. அப்ப அவங்க அம்மா ரொம்பவே என்னது ஆன்மீகத்துல எல்லாத்துலயும் வந்து சிறந்திருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்க சித்தி சொன்ன மாதிரியே நீ போய் பகவானுக்கிட்ட வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே போயிட்டு அந்த குழந்தை என்ன பண்ணும், எனக்கு அப்பாவோட ஒரு பெரிய கிங்டம் வேணும் அப்படின்னு அது மனசுக்குள்ளார ஒரு 5 வயசு குழந்தை இல்லைங்களா, ஆசையோட போய் அது என்ன பண்ணும், அந்த கோபத்துல அது வந்து தவம் பண்ண போகும். அப்போ நாரத முனிவர் வந்து இந்த வயசுல நீ பண்ணக்கூடாது, உனக்கு இந்த வயசுல தவம் எல்லாம் பண்ண வராதுன்னு சொல்லும்போது அதோட டிட்டர்மினேஷன் செக் பண்ணி பாக்குறாங்க. அது பிடிவாதமா நான் வந்து தவம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்புறம் அதுக்கு தவம் பண்றதுக்கான எல்லா வகை விஷயங்களும் சொல்லி கொடுத்து டிரான்சென்டென்டல் நாலேஜ் கொடுப்பாங்க. அப்புறம் அவங்க யார் ஆயிடுவாங்க, துருவ மகாராஜா ஆயிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, லிபரேஷனும் ஆயிடுவாங்க. சரிங்களா? அப்ப இவங்க எதுக்காக டிவோஷனல் சர்வீஸ்க்கு வந்தாங்க, செல்வத்தை விரும்பி அவங்க வந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி ராமர், ஹனுமன், ஞானி, எல்லாமே தெரியும். பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பகவானுக்கு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க என்ன பண்றாங்க, எக்ஸாம்பிள் ஆன்மீகத்துக்கு வரவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூத்த பௌராணிக்கர், அதுக்கப்புறம் நைமிஷாரண்ய முனிவர்கள், அவங்களோட கேள்விகள், இவங்களும் பாத்தீங்கன்னா கேள்வியுடையோர் அப்படின்றது பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள் எது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர். இந்த 4 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா பக்தி சேவைக்கு வருவாங்க அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம இங்க பார்த்தது. மத்தது 7.17. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம்
அகம் சச்ச மம பிரியः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த 4 பேர்ல பக்தி சேவையில வரவங்கல்ல, இந்த 4 பேர்ல யார் வந்து சிறந்தவங்கன்றாங்க பகவான்? முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஹனுமன் எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லைங்களா? ஞானிக்கு அது. அப்போ பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவங்க சிறந்தவங்க. அப்படி எண்ணில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.19. பகூனாம் ஜன்மநாமந்தே ஞானவானாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ. ஹரே கிருஷ்ணா. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பற்பல பிறவிகள், 84 lakh ஸ்பீஷீஸ்ல நிறைய பிறவிகள் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அவ்வளவு பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து, எல்லாருமே பகவான் கிட்ட இருந்தா வந்திருக்கோம் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு, பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம் அப்படின்னு யாரு வந்து தெரிஞ்சுக்கிட்டு பகவான்கிட்ட சரணடைறாங்களோ, சரிங்களா, என்னிடம் சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். இந்த நிலைப்பாடுக்கு வர்றதுன்றதுதான் இருக்கலே ரொம்பவே உயர்ந்த ஒரு விஷயம். இதுதான் செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அத்தகைய மகாத்மா அரிதானவன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிச்சோம் அப்படின்னா நம்மளாலையும் பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வகாரண காரணம்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நம்ம பகவான்கிட்ட நம்மளால சரணடைஞ்சு பக்தி சேவையில ஈடுபட முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.20, 7.21. காமைஸ்தைஸ்தைர்ஹிதஜ்ஞானா பிரபத்யந்தே தேவதாः தம் தம் நியமமாஸ்தாய பிரகிருத்யா நியதா ஸ்வயா யோ யோ யாம் யாம் தனும் பக்த ஸ்ரத்தயார்ச்சிதுமிச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாமேவ விததாம்யஹம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது யாரெல்லாம் பகவான்கிட்ட சரணடைவாங்க, அந்த சரணடைறவங்கள ஞானி பக்தி தொண்டு செய்யறவங்க சிறந்தவங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறமா என்ன பார்த்தோம்? இந்த மாதிரி யாரு வந்து எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பல பிறவிகள் எடுத்து அதுக்கப்புறம் சர்வ காரணம் பகவானே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சரணடைறவங்க மிகவும் அரிது, மகாத்மா அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இன்னொரு விதம் அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜட ஆசைகளில் அறிவை இழந்தவர்கள். இன்னமும் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும், இந்த அழிய போற உடம்புக்கும் இந்த அழியக்கூடிய பொருட்கள் மேலேயும் ஆசைகள் கொண்டு, சரிங்களா, நித்தியமா நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆசைப்பட்டு சேர்த்து வச்சுக்கலாம். ஆனா போகும்போது எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. அப்படின்ற பட்சத்துல அதிகப்படியா நம்ம அது மேலேயே நம்ம வந்து ஆசைகளையும் அதுக்காக நிறைய பிரயத்தனமும் பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா டெம்பரவரியான விஷயத்துக்கு நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்றது அர்த்தமாகுது இல்லைங்களா? அப்ப ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். அழியக்கூடிய விஷயம் அப்படின்றது அதுல வந்து அந்த புரிதல் இல்லாம எப்பயுமே வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நிறைய வேதங்கள்ல கொடுக்கப்பட்ட விஷயங்களை அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் உண்டு. அப்புறம் எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன், தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்றதையும் பகவான் சொல்றாங்க. ஏன்னா பகவான் மேல நம்ம பக்தி பண்ணணும்ன்றது உண்மையான அன்பு இல்லைங்களா? அன்பை வந்து கட்டாயப்படுத்தி வாங்கவே முடியாது. கண்டிப்பா கிருஷ்ண பக்தியை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது வந்து அவ்வளோ உயர்ந்ததா இருக்காது இல்லைங்களா? புரிஞ்சு அவங்களா அன்பை கொடுக்கும்போது அதோட நிலைப்பாடே வேற. அப்போ அந்த மாதிரி இல்ல, பகவான் இன்னும் பகவான முழுமையா சர்வ காரணம் அப்படின்றது தெரியாம சரணடையாம இருக்கும் பொழுது என்ன பண்றாங்க, அந்த நிலைக்கு வராதவங்க தேவர்களிடம் இது வேணும் அது வேணும் அந்த ஒரு நிலைப்பாடுல இருக்கிறாங்க. எல்லாருமே அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கோம்.
இப்போ நம்மளும் பாத்தீங்கன்னா அந்த விஷயங்களை நம்மளும் வாழ்க்கையில் நிறைய செஞ்சிருப்போம் இல்லைங்களா? டெம்பரவரியான விஷயத்த வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நம்ம வந்து நிறைய பூஜைகள் புனஸ்காரங்களை நம்மளும் வந்து பண்ணிருப்போம் இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் தாண்டி ஒரு புரிதல் வந்து எல்லாருக்குமே வரும். அப்போ எல்லோரது இதயத்துல நான் பரமாத்மாவா இருக்கின்றேன். அப்ப அந்த மாதிரி விருப்பப்பட்டு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க இல்லைங்களா? ஆன்மீகத்துல இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு தேவையான விஷயத்தையும் யார் வந்து யார் கொடுக்குறாங்க? பகவானே கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.22 7.23. Yes. सतया श्रद्धया युक्त तस्याराधनमीहते लभते च ततः कामान् मयैव विहितान् हितान् अन्तवत्तु फलं तेषां तद्भवत्यल्पमेधसाम् देवान् देवयजो यान्ति मद्भक्ता यान्ति मामपि. இத்தகைய நம்பிக்கையுடன் ஹரே கிருஷ்ண மாதாஜி, இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் அந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை ஆகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படித்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது ஓர் எல்லைக்கு உட்பட்டதாகும். நம்ம வந்து ஒரு செல்வம் வேணும் அப்படின்னு வேண்டுனா கூட அது வந்து என்னது, ஒரு தற்காலிகமானது இல்லைங்களா? ஒரு எல்லைக்கு உட்பட்டதா தான் இருக்கும். அப்ப தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். பகவானே வேணும் அப்படின்னு இந்த டெம்பரவரியான விஷயங்கள் எதுவும் எனக்கு வாழ்க்கையில வேணாம், பகவானே வேணும் அப்படின்றவங்க யார் அடைவாங்க? பகவானை அடைவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 7.24. अव्यक्तं व्यक्तिमापन्नं मन्यन्ते माम बुद्धयः परं भावमजानन्तो ममाव्ययमनुत्तमम्. हरे कृष्ण. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப ஒரு புரிதல் இல்லைன்னா பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க முடியல இல்லைங்களா? அப்போ என்ன ஆகும்? அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு நிலையை அவங்களால அடைய முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மற்றது 7.25-26. नाहं प्रकाशं सर्वस्य योगमाया समावृतः मूढोऽयं नाभिजानाति लोको मामजमव्ययम् वेदाहं समतीतानि वर्तमानानि चार्जुन भविष्यानि च भूतानि मां तु वेद न कश्चन. हरे कृष्ण. சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க கூட பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரன், துரியோதனன், சகுனி அவங்களுக்கு எல்லாம் கூட பகவான் அப்படின்றத வந்து அவங்களால ரியலைஸ் பண்ண முடியல இல்லைங்களா? அப்போ அவங்களாம் எதுல இருந்திருக்காங்க? மாயையில இருந்திருக்காங்க. இந்த ஜட உலகத்துல உள்ள விஷயங்கள் மேல ஆர்வத்தோட இருந்துட்டு உண்மையா பகவான் அவங்க சமகாலத்துல இருந்தப்ப கூட அவங்களால என்ன பண்ணிக்க முடியல? பகவான் அவங்களால முழுமையா புரிஞ்சுக்க முடியல இல்லைங்களா? நான் என்னதான் அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லா ஜீவாத்மாக்களையும் பகவானுக்கு தெரியும். அப்படின்றது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லார்கிட்டயும் யாரா இருக்காங்க? பகவான் சூப்பர் சோலா இருக்காங்க. பரமாத்மாவா எல்லாருடைய இதயத்திலும் இருக்காங்க. சாட்சியா இருக்காங்க. நம்ம செய்யற எல்லா செயல்களுக்கும் சாட்சியா யார் இருக்கிறது? பகவான் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு எல்லார பத்தியும் தெரியும் இல்லைங்களா? ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. பகவானோட உன்னதமான நிலை, பகவானை பத்தின விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா எல்லாருக்கும் பரிபூர்ணமா தெரியறது இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எதனால அப்படின்றதையும் பகவான் சொல்லியிருக்காங்க. எதனால? முக்குணங்களுக்குள்ளார உள்ள ஆளுமை, சரிங்களா? முக்குணங்களுக்கு நம்ம அடிமையா இருக்கிறதுனால நம்மளால என்ன பண்ண முடியல? பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.28.
येषां त्वन्तगतं पापं जनानां पुण्यकर्मणां ते द्वन्द्वमोहनिर्मुक्ता भजन्ते मां दृढताः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாப விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப யாரால பக்தி தொண்டு செய்ய முடியும்? முற்பிறவி இப்பிறவி நிறைய பிறவிகள் எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அது நிறைய புண்ணிய செயல்கள் அதுல ஈடுபட்டு பாப விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, பாபம் அப்படின்றது இல்லாம இருக்கிறவங்களால எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து, இருமை டியூயாலிட்டிஸ்ன்றது இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு இருக்கிற ஒரு விஷயம். நண்பன் விரோதி அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லாரையும் சமமா பார்க்கறது இல்ல, எல்லாத்துலயும் ஒரு டிஃபரன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அதுதான் வந்து இருமை அப்படின்றது. எவர்கள் ஏன்னா சோல் அப்படின்றது எல்லார்கிட்டயும் ஒண்ணு இல்லைங்களா? பரமாத்மா எல்லார்ட்டையும் இருக்காங்க. அந்த புரிதலோடு நம்ம எல்லாரோடையும் பழகணும். நம்ம எல்லாரையும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சரியா நம்ம எல்லாரையும் அணுகிறோம் அப்படின்னு. ஆனா யாருகிட்ட இந்த இது மயக்கம் இருக்கும்? எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ. அப்ப யார் ஒருத்தவங்க சோல் சூப்பர் சோலா பார்க்காம என்ன பண்றாங்க? இந்த வித்தியாசத்தோட நண்பன் விரோதி, இவங்க எனக்கு பிடிக்கும், இவங்க எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி டிஃபரன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருந்து வெளிப்பட்டு வெளியில வந்து, அதுதான் அந்த மயக்கத்துல இருந்து வெளியில வந்தவங்க. சரிங்களா? அப்போ புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு பாபங்கள் ஒழிஞ்சு மயக்கத்துல இருந்து வெளிவந்தவங்க என்னவா இருப்பாங்க? பக்தி தொண்டுல மன உறுதியுடன் ஈடுபடுவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து வரணும். நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம பகவத்கீதையை நம்ம உட்காந்து நம்ம எல்லாரும் படிக்கிறோம், கேட்கிறோம், நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம ஃபாலோவும் பண்றோம். சரிங்களா? பிரயத்தனை பண்றோம். அப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம கிட்ட வந்து புண்ணிய செயல்கள் இருக்கிறதுனாலயும், பாபங்கள் குறைஞ்சிருக்கிறதுனாலயும், மயக்கத்துல இருந்து ஓரளவுக்கு வெளியில வந்ததுனாலயும் தான் நம்மளால பகவானோட உபதேசங்களை நம்மளால இன்னைக்கு கேட்டுட்டு இருக்க முடியுது. அப்ப இதையே நம்ம இன்னும் நல்ல ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா பகவானோட நாமத்தை நம்ம நித்தியபடி உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். நாமத்தை உச்சரிக்க பாபங்கள் மறுபடியும் குறையும். அதுக்கப்புறம் ஆன்மீகத்துல நம்ம நல்ல முன்னேற்றம், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல மட்டும் ஜட வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றத விட ஆன்மீகத்துல முன்னேற்றம், அதுதான் வந்து சிறந்தது, அதுதான் சரியான பாதை. சரிங்களா? அப்போ அந்த ஆன்மீக முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். அப்ப நாமத்தை சொல்லணும். கலிகாலத்தில் நமக்கு கொடுத்த ஒரு சிறந்த ஒரு விஷயம் அது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி செய்யும்போது நம்மளால பக்தி தொண்டுல மன உறுதியோட நம்மளால ஈடுபட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மற்றது 7.30 சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி ये विदुः प्रयाण कालेऽपि च मां ते विदुर्युक्तचेतसः. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे ज्ञानविज्ञानयोगो नाम सप्तमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்பதான் நம்மளுக்கு இந்த நிலைப்பாடு நமக்கு வரும். என்னென்ன பார்க்கிறோம்னா, பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் என்னைக்கும் பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது. அப்போ மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஏன்னா இதுதான் வந்து அடுத்த சாப்டருக்கான ஆதாரம், அதாவது பேஸ். மரண நேரத்தில் பகவானை நினைக்கிறவங்க பகவானை அடைவார்கள் அப்படின்றத பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க 8th சாப்டர்ல. அப்போ மரண நேரத்துல பகவான் நினைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவானை பத்தி முழுமையா புரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டது கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு,
கிருஷ்ணரோட ஆற்றல் என்ன? அதுதான் பார்த்தோம் இல்லைங்களா? மெட்டீரியல் எனர்ஜி, ஜட சக்தி, ஆன்மீக சக்தி, அதுக்கப்புறம் நம்மளோடது மார்ஜினல் சக்தி, அது பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். எப்படி சரணம் அடையணும் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும்னா பகவான் கிட்ட நம்ம சரணம் அடையணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப தேவ மற்றும் தேவி வழிபாடு. அப்போ தேவர்களை வழிபடும் போது நம்ம என்ன எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தேவர்களோட லோகங்களுக்கு நம்ம போவோம். அப்போ ஜட உலகத்துல உள்ள ஆசைகள் அதை நிறைவேற்றிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்? தேவர்களை வழிபடுறோம். அப்போ அந்த சக்தியும் யாருனால கொடுக்கப்படுறது? பகவானால கொடுக்கப்படுறது. அப்ப நம்ம அந்த மாதிரி வழிபாட்டு முறையை செய்யும் பொழுது நம்ம யார் அடையிறோம்? தேவர்களோட லோகங்களை அடையிறோம். அது பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணும்போது நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடையிறோம் அப்படின்ற விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வாஞ்சா கல்பத்தருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதான பாவனே வைஷ்ணவ நமக அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. நேற்று கிளாஸ்ல இது நடத்தியிருப்பாங்க உங்களுக்கு. இந்த கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் லேட்டரை பத்தி சொல்லியிருப்பாங்க. இதுல அஷ்டாங்க யோகம்ல தான் நம்ம பேச போறோம். இதுல யமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இதுல வந்து பிரணயாமம் பத்தி இப்ப பேச போறோம். இதுல பிரணயாமம் பத்தி அஷ்டாங்க பத்தி திருமூலரோட கருத்து என்னன்னாக்க, இமயம் அப்படின்னா கொல்லாமை, பொய் கூறாமை, களவாமை, ஆராய்ந்தறிதல், நல்லான், அடக்கமுடையான், நடுநிலைமை தவறாமை. நியமம்னா பரிசுத்த மனம், கருணை காட்டும் உள்ளம், குறைவான உணவு உண்ணுதல், பொறுமை, நேர்மை, உண்மையை பேசுதல், நடுநிலைமை தவறாமை மற்றும் காமம், களவு, கொலை செய்யாமை. ஆசனம்னா ஒண்ணும் இல்லை, ஆசனம் பண்றதான் சொல்றாங்க. பல்வேறு ஆசன நிலைகள். பிரணயாமம் அப்படின்னா மூச்சு பயிற்சி. பிரணயாமம் என்றால் பிராணை பற்றிய அறிவு மற்றும் அதை நமது வயப்படி அடக்குதல் என்று பொருள். பிரத்யாகாரம், தாரணை, பிரத்யாகாரம் புலன்களை அகத்தை ஒடுத்துதல். தாரணை அப்படின்னா மனதை ஒருநிலைப்படுத்துதல். தியானம்னா யோக நிலை. சமாதி என்னன்னா உணர்வும் நினைவும் அற்ற நிலை, தன்னிலையற்ற நிலை. பகவத்கீதையில முதல் ஆதாரம் இதுல இருந்தெடுத்த 4.29 ஸ்லோகத்துல அபானே ஜீஸ்வரி பிராணம் பிராணே பானம் ததாபரை பிராணாபான கதித்ருவா பிராணாமய பிராணாயான ஆபரே நியாதக பிராணன் பிராணேஷ் ஜீஸ்வரி. இதோட அர்த்தம் வந்து சமாதியில் இருப்பதற்கான சுவாச கட்டுப்பாடு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உச்சுவாசத்தில் வெளிச்சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிச்சுவாசத்தில் உச்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிச்சுவாசத்தோடு கூடிய யோகமாக அர்ப்பணிக்கின்றனர். இதோட பொருளுரை என்னன்னாக்க, பிரபுபாதா சொல்லியிருக்கிற பொருளுரை வந்து சுவாசத்தினை கட்டுப்படுத்தும் இந்த பயிற்சி பிரணயாமம் என்று அழைக்கின்றனர். புலன்களை அடக்குவதற்கான ஆன்மீக உணர்வில் முன்னேறுவதற்காகவும் சிபாரிசு செய்யப்படுகிறது. பூரக, கும்பக, ரோசக என 3 நிலையில் ஒரு சேர பயிலப்படுகிறது. கும்பக யோகத்தை பயின்று யோகிகள் வாழ்வு காலத்தை நெடுங்காலத்துக்கு நீட்டிக்கின்றனர். அதே இதை வந்து திருமந்திரத்துல வந்து திருமூலர் இது மாதிரி சொல்லியிருக்காரு. ஏறுதல் பூரகம் இரட்டு வாமத்தால், ஆறுதல் கும்பகம் 64, ஊறுதல் 32 ரோசகம், மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகமானே. பூரகம் அப்படிங்கிறது ஏறுதல் அப்படின்னா மூச்சு இழுக்கிறது உள்ளர. ஈரட்டுனா 2 மாத்திரை அளவு மூச்சை இழுக்கணும். ஆறுதல் அப்படின்னா உலர அடைக்கிறது, மூச்சை இழுத்துட்டு வெளியே விடாம ஹோல்ட் பண்றத கும்பகம்னு சொல்றாங்க. அது 64 மாத்திரை அளவு ஹோல்ட் பண்ணணும். ஊறுதல் அப்படின்னாக்க வெளியில மூச்சை விடுறது 32 ரோசகம். அதாவது இங்க 16, இங்க 32, 64 இந்த ரேஷியோ வந்து மெயின்டைன் பண்ணவங்கதான். 32 மாத்திரை அளவு பண்றது ரோஷகம். மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகம். இது வந்து லெஃப்ட் ரைட் நாசல் மாற்றி மாற்றி பண்றது தான் அவர் சொல்றாரு. இதற்கான ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் இது. இதுல வந்து இந்த பாயிண்ட்ல லென்ஸோட எம்டி பாயிண்ட் மூச்சு இழுக்கிறோம்னு வச்சுங்க. பூரகம் 16 மாத்திரை அளவு மூச்சை இழுக்கணும். அப்புறம் 64 மாத்திரை அளவு மூச்சை உள்ள அடக்கணும். அப்புறம் 32 மாத்திரை அளவு மூச்சை வெளியே விடணும். திரும்ப 64 மாத்திரை அளவு மூச்சை உள்ள இழுக்காம எம்டி லென்ஸ் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணணும். இது வந்து கம்ப்ளீட் சைக்கிள். ஒரு மாத்திரை, இப்ப நான் மாத்திரைன்னு சொல்றேன், இதோட அளவு என்ன? ஒரு மாத்திரைங்கிறது ஒரு கன்சிமிட்டும் நேரம் அல்லது விரல் சொடுக்கும் நேரம். இதுதான் இந்த பிரணயமயத்தோட பேசிக். இதுக்கு என்ன கனெக்ஷன் என்ன இருக்கு?
இப்ப மகாமந்திரத்துக்கும் பிரணயாமத்துக்கும் என்ன இணைப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா, கிருஷ்ணா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ராமா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ஹரே என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ஹரே கிருஷ்ண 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 ஹரே என்று உச்சரிக்க 8 சிலபல் இருக்கு, இன்டூ 4 32. அதே மாதிரி ஹரே ராம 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 ஹரே என்று உச்சரிக்க 32 மாத்திரை தேவை. இப்ப முழு மந்திரம் உச்சரிக்க 64 மாலைகள் தேவை. அதுதான் கும்பகம். இந்த கும்பகம் பண்ணும்போது முழு மந்திரம் உச்சரிக்கலாம். பாதி மந்திரம் உச்சரித்து 32 தேவை. அது பூரகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பாதி உச்சரிக்க 16 மாத்திரை. அது ரோசகம் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டைமிங் ரெஃபரன்ஸ்க்கு தான் எனக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது மகாமந்திரின் உச்சரிப்பில் பிராணாயாமம் எப்படி வருது? மூச்சை உள்ளிழுப்பது பூரகம். ஹரே கிருஷ்ண அப்படி சொன்னா 16 மாத்திரை. அந்த அளவுக்கு அந்த டைமிங்க்கு மூச்சை உள்ள இழுத்தா போறோம். மூச்சை உள்ள அடக்குவது உள்கும்பகம், முழு மந்திரம், அதாவது 64 மாத்திரை. மூச்சை வெளிவிடுவது வெளி கும்பகம், பாதி மந்திரம் 32 மாத்திரை. மூச்சை இழுக்காமல் அடக்குவது, திரும்ப மூச்சை இழுக்காமல் உள்ள அடக்கிறது உள்கும்பகம், முழு மந்திரம் 64 மாத்திரை. மூச்சை இழுக்கும் போதும் அண்டு விடும் போதும் பாம்பு சீறுவது அண்டு ஊறுவது போல இருக்கும்போது, மூச்சை இழுக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னு பாம்பு சீர்ற மாதிரி இருக்கணும். மூச்சை விடும்போது மெல்ல அப்படின்னு விடணும். அதனால டபுள் த டைம் 16 மாத்திரை, 32 மாத்திரை. கண் பார்வை எப்படி இருக்கணும்? ஊசி பார்வை மாதிரி இருக்கணும். கையில ஊசி வச்சுட்டு ஒரு நூலை கோக்கும்போது எப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சு பார்ப்போம். அப்ப அந்த ஊசி கோக்கும்போது நம்ம மூக்கோட நுனி தெரியும். அதுதான் ஊசி பார்வைன்னு சொல்லுவாங்க. இரு கண்களாலும் நாசி நுனி நோக்குது. தலை குளியாமல் ஜபமாலையை பார்த்து ஜபம் செய்யும் போது நமக்கு நாசியின் நுனி தெரியும். இந்த கண் பார்வை இந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் இந்த பொசிஷன்ல பண்ணணும் நம்ம இது பிராணாயாமத்தை மகாமந்திரம் சொல்லும் போது. மகாமந்திரத்தை பிராணாயாமத்துடன் எப்படி இணைப்பது? ஜஸ்ட் இப்ப என்ன சொல்றேன்னாக்கா, இதுல மாத்திரை சொல்லியிருக்கோம் நம்ம இதெல்லாம் இல்லையா. இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன்னாக்கா, ஒரு முழு மந்திரம் சொல்லும் போது எனக்கு 5.75 செகண்ட் ஆகுது. இது ஒரு கும்பக அளவு. உள்மூச்சு 16 மாத்திரை எடுத்து உள்கும்பகம் 64 மாத்திரை, அதாவது 5.7 செகண்ட் ஹோல்ட் பண்ணி வெளிமூச்சு 32 மாத்திரை விட்டு திரும்ப வெளிக்கும்பகம் 5.75 செகண்ட் பண்றது. இப்ப நார்மலா இதுல என்னன்னாக்கா, உள்மூச்சு வெளிமூச்சு 2 தான் நார்மலா விடுவோம். ஒரு மனிதன் ஒரு நிமிஷத்துக்கு 15 நிமிஷம் 15 முறை மூச்சு உள்ள இழுத்து வெளியிடுறது ஒரு சைக்கிள். அந்த 15 சைக்கிள் மூச்சு இழுத்து விட்டாங்கனாக்கா நார்மலான இது. அது நான் நிறைய பேருக்கு அந்த 15 டைம் இருக்காது. 20 இருக்கும், 25 இருக்கும், 30 இருக்கும். சமயத்துல கோவப்படும் போது இன்னும் ஜாஸ்தியா கூட இருக்கும். வேகமா மூச்சு விடுவோம். அதனாலதான் கோவப்பட்டா ஆயுள் குறையும்னு சொல்றது காரணம் தான். இதுல என்னன்னாக்க, இப்ப இந்த இடையில இந்த உள்கும்பகம் நம்ம சேர்க்கறதுனால உள்மூச்சும் வெளிமூச்சும் நார்மல் மூச்சு, நமக்கு இடையில 2 உள்கும்பகம் சேர்க்கும் போது 5.5 செகண்ட், 5.75 செகண்ட், 5.75 செகண்ட், கிட்டத்தட்ட 11.5 வினாடிகள் ஆயுள் சேமிப்பு. ஆயுள் சேமிப்பு எப்படி வரும்? பேசிக்கா நம்ம பாடி டிசைன் டு இன்ஹேல் எக்ஸேல் 21,600 பர் டே. ஒரு நாளைக்கு அவ்வளவு மூச்சு விடணும், மூச்சு இழுத்து விடணும் ஒரு சைக்கிள். அதுல எவ்வளவு நேரம் நம்ம ஹோல்ட் பண்ணி அதை மூச்சு இழுத்து விடாம, அதாவது மூச்சு உறுப்புகளை உபயோகிக்காம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆயுள் எக்ஸ்டெண்ட் ஆகுங்கிறது தான் கணக்கு. இதுல இந்த கணக்கு, இந்த கிராஃப் படி பார்த்தாக்க 7.5 வினாடிகள் நமக்கு ஆயுள் சேமிக்கிறோம். மகாமந்திரம் உச்சரிப்பதன் மூலம் ஆயுள் காலம் எப்படி நீடிக்கிறது? ஒரு கும்பகத்திற்கு 5.7 வினாடிகள் ஆகிறது. ஒரு பிராணாயாமத்தின் சேமிப்பு 11.5 வினாடிகள். ஒரு நாளைக்கு 108 × 16 / 2னா 864 பிராணாயாமம் பண்றோம் நம்ம. ஒரு நாளைக்கு சேமிக்கப்பட்ட ஆயுள் காலம் 2.76 மணி. ஒரு நபர் 5 வயதில் மகாமந்திரம் உச்சரிக்க ஆரம்பித்தால் இந்தியரின் சராசரி ஆயுட்காலம் 69.4 வருடம் என்றால் மகாமந்திரம் உச்சரிக்க கிடைக்கும் ஆண்டு 65.4 ஆண்டுகள். மொத்த வாழ்நாள் 65.4 ஆண்டுகளுக்கு ஒரு நாளைக்கு 2.7 மணி நேரம் சேமிப்பு என்றால் கிட்டத்தட்ட 76.92 ஒரு இயர். இப்ப 16 சுற்றுகளுக்கு ஆயுள் காலம் 69.4க்கு பதிலாக 77 ஆண்டுகளாகும். 32 சுற்றுகளுக்கு 82 ஆண்டுகளாகும். 48 சுற்றுகளுக்கு 92 ஆண்டுகளாகும். 64 சுற்றுகளுக்கு 100 ஆண்டுகளாகவும் நீடிக்கிறது. எனவே மகாமந்திரம் மூலம் பிராணாயாமம் செய்து வாழ்வு காலத்தை நீடிக்க முயல்வோமாக. இப்ப வாழ்வு காலத்தை உடம்பு நீடிக்கிறத பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அடுத்தது உடம்பினை விட்டு உயிர் நீங்குமாய் என்ன செய்வார்?
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நம்கலம் கவிழ்ந்த போது நாரம் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனை. மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என அடுத்து அடுக்கி வைப்பார்கள். வெண்கலப்பானை விழுந்து நசுக்கி போனால் அது வேண்டும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நமது உடம்பை விட்டு உயிர் போய் கிடக்கும் போது அதனை பிணம் என்று இழந்து அது கிடந்தால் நாரும் என குறி குழி வெட்டி அதை போட்டு முடிவிடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கும் உதவாத எஞ்சான் உடம்பில் நின்று ஆட்டுவித்த மாயம் என்ன மாயம் ஐயா என்ற கணக்கு என்று இதுக்கு அர்த்தம். ஊரெல்லாம் கூடி ஒடுக்கி எழுதிட்டு பேரினைக்கு பிணம் என்று பெயரிட்டு சூரியங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி இடை புகிந்தார்களே. என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு விட்டு உயிர் போயிடுச்சுன்னா எவ்வளவு அழகான பேர் வச்சிருந்தாலும் பிணத்தை எப்போ எடுக்க போறோம்னா கேட்பாங்க, பேரை சொல்லி கேட்க மாட்டாங்க. நமது உயிரை விட்டு உடல் நீங்கி நமது நிலை இதுவே. இந்த மாதிரி உடலை இப்படி பேன்றது எப்படி இது வளர்க்கறது பற்றி ஃபர்தரா பேசலாம். உடம்பை உயிரை ஏன் வளர்க்க வேண்டும்? உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அதாவது திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உடம்புக்குள்ள இறைவன் இருக்கிறத அறிஞ்ச பிறகுதான் அவர் உடம்பு வளர்க்க ஆரம்பிச்சான். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்பு கொண்டேனே அப்படின்னார். அதாவது உடல் போனால் அறிவு போகும், உடல் இருந்தால் உயிர் இருக்கலாம், உயிர் இருந்தால் அறிவும் இருக்கும், அறிவு இருந்தால் மெய்ஞானம் சேரலாம். ஆக மொத்தத்துல உடம்பு தான் ஆதாரம் எல்லாத்துக்குமே. அதை பேஸ் பண்ணி தான் உயிர் இருக்கும், உயிர் இருந்தால் தான் அறிவு இருக்கும், அறிவா இருந்தால் தான் மெய்ஞானம் போகும், மெய்ஞானம் சேர முடியும் அப்படின்னு சொல்றாரு. கும்பயோக பயிற்சியின் மூலம் ஒருவன் தன் ஆயுள் காலத்தை ஆன்மீக உணர்வில் பக்குவமடைவதற்காக நீட்டிக்க முடியும். புத்திசாலி யோகி அடுத்த பிறப்புக்காக காத்திருக்கலாமல் ஒரே வாழ்வில் கும்பகத்தின் மூலம் தனது வாழ்வை பற்பல வருடங்கள் நீட்டித்து ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்கிறார். சரி, உடம்ப வாழ்வை நீட்டிக்கிறோம். வாழ்வை நீட்டிச்சாலும் நோய் இல்லாம இருக்கணும்ல, அதுக்கு என்ன செய்யறது? நோய் இல்லாம இருந்தாதான் அந்த வாழ்வை நீட்டிக்கிறதுனால நமக்கு ஏதாச்சும் அந்த லைஃப் என்ஜாய் பண்ண முடியும். அப்ப என்ன சொல்ல, புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலம் ஆக்கியல் உறுப்பு சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையானே. அது உள்ளிருந்து புறப்பட்டு வெளிப்போய் மீண்டும் உட்புகுந்து திரிகின்ற உயிர்ப்பினை மூச்சு பயிற்சி மூலம் முறைப்படி தடுத்து உள்ளிருத்தி பெருமான் அருளால் தூய்மையாக்கி ஒழுக வல்லாருக்கு உயிருக்கு உயிராய் உடன் நின்று விளங்கும் பெருமானும் உள்ளிருப்பதன்றி புறப்பட்டு போகான். அவன் போகனாயில் உடனுள் உரையும் ஆயுறுயிரும் போகாது, ஆரியோரும் நிற்கவே உடலும் வழியாது முறைப்படி பழகின் வயோதிகருக்கும் உறுப்பு சிவக்கும் உரோமம் கறக்கும். அதாவது இது பண்றதுனால நமக்கு அந்த இது இளமையே திரும்புங்கிற மாதிரி சொல்றாரு. முத்தாதி என்று தமிழ்ச்சித்த மருத்துவத்திலும் திரிதோஷா என்ற ஆயுர்வேதத்திலும் பேசப்படும் இந்த வாதம் பித்தம் கபம் 3 விஷயங்களைத்தான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய 3 என்று நம் திருவள்ளுவர் அடிப்படையில் சொல்லியிருக்கார். சரி, இப்ப இந்த வாத பித்த கபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் நம்ம இந்த இதுபடி அப்படிங்கிறத பார்க்கலாம். அஞ்சனம் போன்று உடலை அருமந்தியில் வஞ்சகவாத மறுமத்தியானத்தில் செம்சிறு காலையில் செய்திடல் பித்து அரும் நஞ்சு அறச் சொன்னோம் நிறைவிரை நாசமே. அதாவது இந்த மாலை வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் கபம் அகலும், மதிய வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் வாதம் நீங்கும், காலை வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் பித்தம் நீங்கும். வாதம் நம் உடலின் இயக்கத்தையும் தசை மூட்டுக்கள் எலும்பு இவற்றின் பணியை சீரான சுவாசத்தை சரியாக மலம் கழிப்பதை எல்லாம் பார்த்து கொள்ளும். பித்தம் தன் வெப்பத்தால் உடலை காப்பது இரத்த ஓட்டம், மன ஓட்டம், செரிமான சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் போன்ற அனைத்தையும் இயக்கும் வேலையை பார்க்கும். கபம் உடலெங்கும் தேவையான இடத்தில் நிறுத்துவத்தையும் வைப்புத்தன்மையும் கொடுத்து எல்லா பணிகளையும் தடையின்றி செய்ய உதவியாக இருக்கும். வாதம் பித்தம் கபம் 3 சரியான கூட்டணியாக பணிபுரிந்தால்தான் உடல் இயக்கம் சீராக நடக்கும். அதற்கு உணவு மிகவும் முக்கியம். நோயற்று வாழ குளிர்ச்சியை குறைத்து உணவை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவான உணவு என்பது என்ன? அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், கால் வயிறு காற்று என்பதே அந்த கணக்கு. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர மாதுலீலா 17.21 என்ன சொல்லியிருக்காரு? ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம கேவலம் கலைய நாஸ்திய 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 கவியர் அந்நியதே சொல்லியிருக்காரு. சண்டை மற்றும் பாசாங்கத்தனத்தில் இந்த யுகத்தின் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணனுடைய பெயர் சுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான், வேறுவது இல்லை, வேறுவில்லை, வேறுவில்லை சொல்லியிருக்காரு. அதே அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு? நொந்துடலும் கிளமாகி தளர்ந்த பின் நோயில் நடுங்கிடும் போது ஜீவ நாடிகள் நைந்திடும் போது மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது இன்று சிந்தை கசிந்தவனை கூவுகிறேன் அது செய்திடுவாய் ஹரி நாராயணா. நீடு கபம் கோளை ஏழை நெருக்கி என் நெஞ்சை அடைத்திடும் போது விக்கி நாவும் குளறிய போது மனம் எண்ணிடுமோ தெரியாது நான் அன்று கூவிட இன்றழைத்தேனே அன்றொழிவாய் ஹரி நாராயணா. ஐம்பொறியும் கரணங்களும் வாயுவும் ஆடி அடங்கிடும் போது இந்த நாவி பிரிந்திடும் போது
மனம் என்னிடுமோ தெரியாது, இன்று நம்பி உனைத்தொழுதே அழைத்தன் ஜெகநாராயணே ஹரிநாராயணா. உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுட்டம் ஒவ்வொன்றிடும் போது வேறு ஓசைகள் ஓய்ந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது, இன்று பற்றி உனை பணிந்தேன் அழைத்தேன் ஆபத்தாந்தவனே ஹரி நாராயணா. என் பொருள் என் மனை என்பதெல்லாம் என் எல்லை என்றாயிடும் போது மனை என்னிடுமோ தெரியாது, நீ அன்று வரும் பொருட்டின் அழைத்தேன் அருள் அச்சேதனே ஹரி நாராயணா. வந்தம தூதர் வளைத்து பிடித்தனை வாவென்றழைத்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது, அந்த அந்தியம் நீ வர இன்றழைத்தேன் சச்சிதானந்தனை ஹரிநாராயணா ஹரிநாராயணா ஹரிநாராயண நாராயண ஹரிநாராயணா. இதனாக இறந்து இறப்புல கூட இவ்வளவு பிரச்சனை வருமா, அவ்வளவா சொல்ல முடியாது. கொடை அடைக்கும், தீர்க்கம்லாம் சுத்தி நின்று சத்தம் போடுவாங்க, சாக போறோமே சொல்லி சத்தம் போடுவாங்க. இப்போ நம்ம பொருள் பொன் எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். யமதூதர்கள் வந்து நம்ம அழைச்சிட்டு போகும்போது அந்த நேரத்தில் நம்மளால சொல்ல முடியுமா தெரியாது நமக்கு. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இப்பயே அதை பழகிக்கிங்க. ஒரு டெய்லி இந்த மகாமந்திரத்தை சொல்லி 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 ராமநாமத்தையும் கிருஷ்ண ஜாமத்தையும் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்க கடைசியில நிச்சயமா மரணப்படுக்கையில கூட நம்மளால சொல்ற பாக்கியம் கிடைக்கும். மாதாஜி கூட இப்ப 7.3 இதுல சொன்னாங்க, ஆமா 30th ஸ்லோகத்துல சொன்னாங்க, என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷனான என்னை அறிய முடியும் சொல்றாங்க. அதாவது இந்த உரையின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே என்ற மகாமந்திரத்தை இறுதிமூச்சு வரை உச்சரித்து பகவான் நாமத்தை மனிதல் பகித்து மரணப்படுக்கையிலும் உச்சரிக்கும் பாக்கியம் அடைவோம். இது முக்கியமானது சாராம்சம். இது பழக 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 மரணப்படுக்கையில நம்மளால நிச்சயமா உச்சரிக்க முடியும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மரணப்படுக்கையில எவ்வளவு இடைஞ்சல் இருந்தாலும் நம்மளால சொல்ல முடியும். சொன்னாக்க நம்ம வந்து கிருஷ்ணர் பாதர விந்தங்களை அடைய முடியுங்கிறது பொருள். அடுத்தது மகாமந்திரத்துடன் பிரணயாமத்தை இணைத்து நோயற்ற வாழ்வு நீண்ட ஆயுள் பெற்று ஆன்மீக நிலையில் உயர்வு அடைவோம். சாத்வீக உணவை கிருஷ்ணருக்கு படைத்து அந்த பிரசாதத்தை உண்டு உள்கும்பகம் வெளிக்கும்பகத்தை யோகமாக அர்ப்பணித்து கிருஷ்ணரின் பூர்ண அருள் பெற்று நீடித்த ஆயுளை உபயோகித்து புத்திசாலித்தனமாக இன்னொரு பிறகுக்காக காத்தில்லாமல் ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்வோம். இப்போ கேட்கலாம், நான் வந்து வாழ்வை நீட்டிச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்கலாம் சில பேர். அந்த வாழ்வை நீடிக்கிறது எதுக்கு அப்படின்னாக்கா, திரும்ப இந்த உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி அந்த இந்த வாழ்விலேயே நம்ம இந்த பிறவியிலேயே நம்ம வந்து கிருஷ்ணரை அடைகிறதுக்கு